வணக்கம் நண்பா. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது NSH பெட்ஸ் யூடியூப் சேனல். நான் அவங்க தமிழ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்தக்கூடிய ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்கலாம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்குறேன், ஸோ அதோட ப்ரீடிங்காகவும் என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வளர்த்தக்கூடிய ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறத A to Z டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திணை. ஸோ திணை வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி எல்லா பேர்டுக்குமே எல்லா ப்ரீடர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தந்துட்டுருக்காங்க. ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா திணை ஆட் பண்ணுறேன். ஸோ திணை மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில சீட்ஸெல்லாம் சேர்த்து சீட் மிக்ஸாக வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து தந்துட்டுருக்கேன். ஸோ அது என்னென்ன சீட் மிக்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திணை, அப்புறம் திணையோட வந்து பார்த்திங்கன்னா செந்திணை, அப்புறம் பொட்டுக்கம்பு, அப்புறம் பனிவிறகு, அப்புறம் நெல், அப்புறம் சூரியகாந்தி விதை, ஸோ கோடிட்ட சூரியகாந்தி விதை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி ஒரு சீட் மிக்ஸாக ரெடி பண்ணி நான் வந்து என்னுடைய ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸுக்கு தந்துட்டுருக்கேன். இதை தவிர்த்து வேறு என்னென்ன சீட்ஸ்லாம் ஆட் பண்ணி தரலாம் அப்படின்னா வரகு சேர்க்கலாம், அப்புறம் சாமை, குதிரைவாளி, ஸோ இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸுக்குன்னு தனியாக வந்து சீட் மிக்ஸ்லாம் தனியாக கிடைக்குது. ஸோ அதை வந்து பார்த்து நம்ம வந்து பேர்ட்ஸுக்காக தரலாம். ஸோ பேர்ட்ஸ் வந்து ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸுக்கு தனியாக சீட் மிக்ஸு இல்லைனா நாமளே கூட லூஸில் வாங்கி பேர்டுக்கு வந்து நம்மளே ரெடி பண்ணி பர்ஃபெக்டாக நாமளே ரெடி மேக் பண்ணி தரலாம். இது வரைக்கும் ட்ரை சீட்ஸை பற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்ப்ரவுட்ஸை பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம ஊற வச்சு தரக்கூடிய பயிர் வகைகளை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு, அடுத்து உளுந்து பருப்பு, அடுத்து பச்சை பட்டாணி, வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, சிகப்பு சோளம், கோதுமை, தட்டைப்பயிறு, அவரைக்கொட்டை, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பேர்ட்ஸுக்கு தந்துட்டுருக்கேன். இதை தவிர்த்து வேறு ஏதாவது தரலாம் அப்படின்னா இன்னும் 2 ஆட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா கொள்ளு தரலாம் பேர்ட்ஸுக்கு. ஸோ கொள்ளு வந்து ஊற வச்சு தாராளமாக பேர்ட்ஸுக்கு தரலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கருப்பு பீன்ஸு கொட்டைன்னு சொல்லிட்டு அது இருக்கும். ஸோ அது கூட நம்ம பேர்ட்ஸுக்கு தாராளமாக தரலாம். நெக்ஸ்ட்டு பேர்ட்ஸுக்கு தரக்கூடிய கீரை வகைகளை பற்றி பார்க்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 2 வகையான கீரை தான் தந்துட்டுருக்கேன் என்னுடைய பேர்ட்ஸுக்கு. அது என்னென்ன அப்படின்னா முருங்கைக்கீரை, அப்புறம் மணத்தக்காளி கீரை. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மிளகு தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 2 கீரை மட்டும் தான் நான் வந்து மாற்றி பேர்ட்ஸுக்கு தந்துட்டுருக்கேன். இதை விட்டால் வேறு என்னென்ன கீரைலாம் தரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை தரலாம், அப்புறம் சிறுகீரை, அப்புறம் அரைக்கீரை, அப்புறம் முளைக்கீரை, அப்புறம் தண்டுக்கீரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, அப்புறம் புதினா, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக பேர்ட்ஸ் வந்து தரலாம். ஸோ கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து வெயில் காலத்தில் தர்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ நம்ம குளிர் காலத்துலையாகட்டும் இல்லை மழை காலத்துலையாகட்டும் ஸோ பேர்ட்ஸுக்கு கீரை வகைகளை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஃப்ரிக்கன் பேர்டை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ முடியாத பட்சத்துக்கு அதை வந்து ஒரு வீடியோவே நான் வந்து மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி இது மாதிரி பேர்டு இருக்கா அப்படி மாதிரி கேட்குறாங்க. ஸோ பேர்டு ஏதாவது அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் ஃபேஸ்புக்லேயாகட்டும் இல்லை இன்ஸ்டாகிராம்லேயாகட்டும் நான் வந்து போஸ்ட் போடுவேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க்கும் ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வந்து பேர்டு ஏதாவது அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அதில் போஸ்ட் போடுவேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேர்டுக்கு என்னென்ன காய்கறிகள் அப்புறம் பழ வகைகள் தரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். ஸோ காய்கறிகள் எடுத்துட்டிங்க அப்படின்னா கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் பச்சை மிளகா, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேர்டுக்கு நான் தந்துட்டுருக்கேன். ஸோ இதை விட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு, ஸோ இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி பேர்டுக்கு தரலாம். ஸோ பழ வகைகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆப்பிள், கொய்யாக்காய், அப்புறம் பப்பாளி, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேர்டுக்கு தரலாம். ஸோ வெள்ளரிக்காய், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நம்ம ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸுக்கு தரலாம். ஸோ ஆஃப்ரிக்கன் பேர்டுக்கு என்னென்ன ஃபுட்டு தரலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்காக செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஃபுட்டு தரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீரை வகையில் முருங்கைக்கீரை தரலாம். ஸோ பேர்டுக்கு ஸோ முருங்கைக்கீரைலாம் தந்துட்டோம் அப்படின்னா கால்சியம் சத்து பயங்கரமாக இருக்குது. ஸோ எக் வைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து சத்துக்கள்லாம் அதில் அதிகமாக கிடைக்கும். அப்படிங்கிறப்ப தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்து ரெடி டு ப்ரீடில் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து வந்து நம்ம முருங்கைக்கீரை தரது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா பச்சைப்பயிறு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் கருப்பு மூக்கல்ல, ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு முளைக்கட்டியும் தரலாம், இல்லை அப்படின்னா அப்படியே கூட ஊற வச்சு பேர்டுக்கு தரலாம். ஸோ இதை வந்து வீக்லி 4 வந்து தந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட் ரிசல்ட் தான் கிடைக்கும். இனி வரக்கூடிய வீடியோவில் ஆஃப்ரிக்கனை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஆஃப்ரிக்கன்ஸுக்கு வரக்கூடிய டிசீஸ் பற்றியும் பார்க்கலாம். அப்புறம் ஆஃப்ரிக்கனுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கா, அப்புறம் பாக்ஸு, ஸோ இந்த மாதிரி டிசீஸை பற்றி பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆஃப்ரிக்கன்ஸுக்கு நான் என்ன கேஜ் சைஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்காக
பாக்ஸு இல்லைனா பாட்டு. ஸோ ரெண்டில் வந்து எது பெஸ்ட்டு, ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எதை மோஸ்ட்டாக வந்து சஜஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இனி வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.